ஒரு வழியாக நாங்கள் திருச்சி ரீச் ஆகிட்டோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஜாலியாக சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தோம். ஈவினிங் டைமாக வேறு இருந்துச்சு, ரொம்ப பசிக்கவும் ஆரம்பிச்சிது. 4 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இந்த அண்ணன் கடை செட்டப் பார்த்திங்கன்னா யாருக்காக இருந்தாலும் சாப்பிட்டு போக தான் தோணும். ஏன்னா அந்த மரத்தோட நிழல், அப்புறம் அவர் போட்டு இந்த சேரு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. எங்களுக்கும் பசிச்சதுனால ஒரே ஒரு சிக்கன் ரைஸ் 1/2 கொடுங்கண்ணா அப்படின்னோம். அண்ணன் வந்து சூப்பராக ஸ்பைஸியாக போட்டு கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் எக்கு போட்டு நான் ஒரு சிக்கன் ஃப்ரை பண்ணி தரேன்ப்பா, சாப்பிடுங்கப்பான்னாரு, நல்லாயிருக்கும்னாரு. சரி ஓகேண்ணா அதையும் ஒன்று கொடுத்துருங்கண்ணா அப்படின்னோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மஞ்சூரியன், அதையும் ஒன்று நாங்கள் ட்ரை பண்ணோம் அவர்கிட்ட, நல்லா தாங்க இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா அவரும் வந்து சென்னையில் தான் இருந்தாராம். அதுக்கப்புறம் அங்கே ஏதோ ஒர்க்லாம் செட் ஆகாமல் திருப்பி சொந்த ஊருக்கே வந்துட்டு இந்த மாதிரி கடையை போட்டு ஜம்முன்னு இருக்கார். தேங்க்யூ, பாய்.